Hello குட்டீஸ், வெல்கம் டு கிட்ஸ் drawing. வாங்க இன்னைக்கு என்ன வரையலாம்னு பார்க்கலாம். கெஸ் பண்ணிட்டீங்களா நம்ம என்ன வரைகிறோன்னு? எஸ், நம்ம இன்னைக்கு ஈஸியாக பேர்ட்ஸ் எப்படி வரையலாம்னு கற்றுக்க போகிறோம். இங்கே ஒரு பேர்ட் ஃப்ளை பண்ணுற மாதிரி இப்போ வரைஞ்சாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் பேர்ட் பார்க்கலாமா? ஈஸியாக இருந்துச்சா குட்டீஸ்? வாங்க நெக்ஸ்ட் பேர்டுக்கு போகலாம். நெக்ஸ்ட் பேர்ட் உங்கள் எல்லாருக்குமே சி போட தெரியும் இல்லையா? ஜஸ்ட் ஒரு சி, அதுக்குள்ளேயே இன்னொரு சி, ரெண்டும் போட்டிங்க. அந்த ஃபெதரை க்ளோஸ் பண்ணணும், ஒரு மேங்கோ மாதிரி. ரொம்ப க்யூட்டாக பேர்ட் ஷேப்பை நம்ம கொண்டு வந்துடலாம். உங்கள் பேர்ட் ஃபினிஷ்ட். அடுத்தது லெக்ஸ் வரைய போகிறோம். ஓகே, ஈஸியாக இருந்ததா? நெக்ஸ்ட் பேர்டுக்கு போகலாமா? ஹலோ குட்டீஸ், நெக்ஸ்ட் நம்ம ஈஸியாக பார்க்க போகிறது க்ரோ. ஒரு ஹாஃப் செமி சர்க்கிள் போடுங்க. ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு நோஸ். அகெயின் ஒரு சர்க்கிள். இப்போது அதோட ஃபெதர்ஸ். நெக்ஸ்ட்டு லெக்ஸ் வரைகிறோம். ஐஸ் வரையலாமா இப்போது? நெக்ஸ்ட்டு நம்ம க்ரோ ஃபினிஷ் பண்ணிட்டோம். க்ரோ ஈஸியாக இருந்ததா? நெக்ஸ்ட்டு நம்ம ஈஸியாக வரைய போகிறது டக். ஒரு சி, நெக்ஸ்ட்டு அதோட பீக். ஐஸ் வரைஞ்சிடலாம். ஃபெதர்ஸ். டக்லிங் ஈஸியாக இருந்ததா? நெக்ஸ்ட் பேர்டோடு பார்க்குறேன். டக்லிங் ஈஸியாக இருந்ததா? நெக்ஸ்ட் பேர்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் என்ன பேர்ட் பார்க்கலாம்? கெஸ் பண்ணுங்கள் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு
பறக்கிற மாதிரி தான் நம்ம வரைகிறோம். நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு ஃபெதர் நம்ம வரையணும். ஐஸ் டவ் ஈஸியாக இருந்ததா பார்க்குறது அவுட்லைனிங். டவ் ஈஸியாக இருந்ததா டவ் அவுட்லைன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பேர்ட் பார்க்கலாமா? பாய் குட்டீஸ்.